ஆ வணக்கம்மா. நான் அபிநயா திருப்பூர்லேருந்து. ஆ ஃபர்ஸ்ட்டு உங்ககிட்ட ஜாதகம் பார்த்தப்ப என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு வந்து அதிக பசி சொன்னேன் நான். மெயினா அதே தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தேன். அதுக்கு வந்து நீங்க அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் குடுக்க சொன்னீங்க. ஒரு 9 ஆர் 11 9 மெம்பர்ஸ்க்கு குடுத்துட்டுருந்தேன். ஒரு 9 மந்த்ஸ் குடுத்துட்டுருந்தேன். அப்பயே எனக்கு கொஞ்சம் அந்த பசியில டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்புறம் எங்க ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க வந்து இந்த மாரி சாப்பாடு வேணும், சாப்பாடு வேணும்னு யாரோ கேட்டுட்டு இருந்ததாகவும், அ அது தரப்படல அப்படிங்கிறதுனால தான் அந்த இது பாதிப்பு அப்படின்னு சொன்னீங்க. ஆக்சுவலா எனக்கு அது தெரியாது. எங்க அப்பா கிட்ட கேட்கும்போது, ஆமா அந்த மாரி ஒருத்தங்க இருந்தாங்க அப்படிங்கிறத எக்ஸாக்ட்டா சொன்னாங்க. அ இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்ததுங்கம்மா. ரியலி தேங்க்ஸ்.